ஹே கியூடீஸ், இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங். இதை ஆர்கனைஸும் பண்ணி வச்சிடலாம். ரீசெண்ட் டேஸா சில ஐடியாஸ்ல ஸ்கெச் பண்ணி அதை கிளேவை யூஸ் பண்ணி ஒரு ரியல் கிராஃப்டை கொண்டு வந்துட்டு இருக்கேன். என்னோட கிராஃப்ட் அண்ட் கிளேக்கு யூஸ் பண்ற மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் நான் ஆர்கனைஸ் பண்றதுக்கு தான் அமேசான்ல இருந்து இது வாங்கியிருந்தேன். லாஸ்டா ஒரு அன்பாக்சிங் வீடியோ போட்டிருந்தேன். அதோட குவாலிட்டியை விட இதோடது சூப்பரா இருந்துச்சு. இந்த மாதிரி கிளே ரிலேட்டட் டுட்டோரியல்ஸ் செய்யணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல 9 drawers இருந்துச்சு. ஸோ இதுக்குள்ள பேர்ல்ஸ், என்னோட மேக்னெட்ஸ், அப்புறம் கீ செயின்ஸ் இதெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ கிளேவை மட்டுமே வச்சு நிறைய ஐடல்ஸ் அப்புறம் ஹோம் டெக்கர்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ்லாம் கொண்டு வரலான்னு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. பை.